சார். அது என்ன காரணத்தினால சார் வருது? சாதாரணமா சளி பிடிச்சிருந்தாக்கல அது வந்து ஆஸ்மாவா மாறுதா, இல்ல வந்து ஸ்டார்டிங்லயே வந்து அது ஆஸ்மாவா ஆகுதா? அது வந்து வீசிங் ட்ரபிள் வந்து ஏதாவது புளிச்சி இது மாதிரி சாப்பிட்டா வந்து வீசிங் ட்ரபிள் வருது. வீசிங் ட்ரபிள் ஒரு சில நேரத்துல வந்து குப்பர் அப்படியே அடிச்சு படுத்தா கூட தேவை அப்படிங்கிற மாதிரி எல்லாம் வரும். அது வந்து சித்த வைத்தியத்துல சரி பண்ண முடியுமா? அதோட உணவு முறைகள் என்ன? இப்ப அலோபதி இங்கிலீஷ் மருத்துவத்துல பார்த்தா வீசிங் முயற்சி அப்படின்னு சொல்லி சொன்னா உரிய சொல்றாங்க, டேப்லெட் கொடுத்து ஒரு இதுல வந்து உரிய சொல்றாங்க. சரி, அது மாதிரி வந்து உரியக்கூடிய மருந்து வந்து சித்தாவில இருக்கா? நம்ம அலோபதினா வந்து ஓரளவு ஒரு குறிப்பிட்ட நாள் வரைக்கும் தான் அதை யூஸ் பண்ணுவோம். சித்தாங்கும் போது லாங் லைஃப் யூஸ் பண்ணுவோம். அப்படிங்கும் போது அதை யூஸ் பண்ணும்போது சப்போஸ் பின்விளைவு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த உரியக்கூடிய வீசிங்க்கு வந்து உரியக்கூடிய தன்மையில வந்து ஏதாவது மருந்து இருந்தா ஃபுல் டீடைல்ஸ் வந்து எல்லாத்தையும் சொல்லுங்க. ஓகே ஓகே, நிறைய நல்ல அழகான தொகுப்பான கேள்விகள், ஆஸ்துமா சம்பந்தமான தொகுப்பான கேள்விகள். நான் பேசுவதற்கும் நிறைய கருத்துக்களையும் சொல்லிட்டீங்க. பொதுவாக வந்து ஆஸ்துமா அப்படின்னாலே இது வந்து என்னைக்கு ஏற்பட்டது, எப்போ ஏற்படும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வந்து சொல்ல முடியாது. ஆனால் இளமை பருவத்திலேயே, குழந்தை பருவத்திலேயே கடுமையாக சளி தொந்தரவுல பாதிக்கப்படும் போது அதை சரியான முறையில் நம்ம வந்து கவனிக்காமல் விடும்போது சில பேர் இந்த மாதிரி ஆஸ்மா நோயில் பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாக நவீன ஆராய்ச்சிகள், நவீன மருத்துவர்கள், அறிஞர்கள் சொல்கிறாங்க. ஆனால் சித்தர்கள் வந்து எப்படின்னா அந்த காலத்தில் வந்து ஆஸ்மாவுக்குள்ள ட்ரீட்மெண்ட் வந்து சுவாச காசம் அப்படிங்கிற ஒரு முறையில் ட்ரீட்மெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. பொதுவாக ஆஸ்துமாங்கிறது இதயம் சார்ந்த ஒரு ஆஸ்துமா ஒன்று இருக்கு, நுரையீரல் சார்ந்த ஆஸ்துமா இருக்கு. இதயம் சார்ந்த ஆஸ்துமா வந்து கார்டியாக் ஆஸ்துமா அப்படின்னு சொல்றது. அடுத்தது வந்து கிட்னி தொடர்பாக ஒரு ஆஸ்துமா, ரீனல் ஆஸ்துமான்னு ஒன்று இருக்கு. இந்த ரீனல் ஆஸ்துமா, கார்டியாக் ஆஸ்துமா இதெல்லாம் வந்து சித்த வைத்தியத்தில் ஓரளவுக்கு தான் கட்டுப்படுத்த முடியும். அதெல்லாம் வந்து ஆங்கில வைத்திய முறையில் தான் சில வகைகளை நாடி அதுக்கு உள்ள வழிவகைகளை கொஞ்சம் செஞ்சுக்க முடியும். ஆனால் இந்த அலர்ஜிக் ஆஸ்துமா, லங்ஸில் ஏற்படக்கூடிய, நுரையீரலில் ஏற்படக்கூடிய அலர்ஜிக் ஆஸ்துமாவுக்கு, பிராங்கியல் ஆஸ்துமாவுக்கு நல்ல வழிவகைகள், தீர்வுகள் சித்த மருத்துவத்தில் உண்டு. அதுக்கு வந்து நல்ல எதிர்ப்பு தன்மை உள்ள மருந்து முறைகளை நாங்கள் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அது மாதிரி சித்த வைத்தியத்தில் மூலிகைகள் வந்து நல்ல எதிர்ப்புத்தன்மை தரும்போது அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அந்த வீசிங் அப்படிங்கிற அந்த இழுப்பு வந்து குறைய ஆரம்பிக்கும். ஏன்னா என்கிட்ட வந்து நிறைய பேர், குழந்தைகளும் சரி, முதியவர்களும் சரி, நடுத்தர மாணவர்களும் சரி, இந்த ஆஸ்துமாவுக்கு வந்து நிறைய பேர் என்கிட்ட வந்து ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்திருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து எனக்கு சிகிச்சை கொடுத்து அனுபவம் நிறைய இருக்கு. அவங்க என்னன்னா இந்த வீசிங்கை வந்து உடனடியாக குணமாக்கிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சில வகைகளில் நீங்கள் சொன்னீங்க பார்த்தீங்களா, அந்த பம்பு, அதாவது எப்படின்னு சொல்கிறது, இன்ஹேலரை வந்து பயன்படுத்துகிறாங்க. அந்த மாதிரி இன்ஹேலர் வந்து தற்காலிக நிவாரணி அவங்களுக்கு. ஆனால் இந்த தற்காலிக நிவாரணியை எமர்ஜென்சிக்கு மட்டும் நாங்கள் வந்து பயன்படுத்த சொல்லுவோம். ஏன்னா எல்லா நோயாளிகளும் நேரடியாக சித்த வைத்தியத்துக்கு வர்றது கிடையாது. முதல்ல வந்து என்ன செஞ்சிடறாங்க, அவங்க வந்து அலோபதி சைடில் போயிட்டு அங்கே உள்ள மருந்துகளையெல்லாம் சாப்பிட்டுட்டு அங்கே உள்ள தீங்குகள் எல்லாம் எடுத்துக்கிட்டு எங்கள்கிட்ட வர்றாங்க. ஏன்னா அங்கே ஒரு சைட் எஃபெக்டோடு எங்கள்கிட்ட வரும்போது, இது இந்த மருந்து என்னால் விடவே முடியல சார், இதான் சார் இதை வச்சுக்கிட்டு தான் இருக்குது, இதை விட்டுனா மொபிலைசர் நம்மளே வச்சுக்கிறேன், பெரிய பெரிய ஹாஸ்பிட்டலில் போகிறேன், நிறைய எனக்கு தொந்தரவாக இருக்குது சார், இந்த ஆஸ்மாவுடைய தொந்தரவு இருக்குது சார், வீசிங் என்னால் கட்டுப்படுத்தவே முடியல சார் அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட வந்து நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க. அவங்கள்ட்ட நான் சொல்லியே சொல்கிறது, நீங்கள் வந்து பொறுமையாக இருந்து ட்ரீட்மெண்ட் பண்ணிங்கன்னா நிச்சயம் உங்களை வந்து ரிலீஃப் பண்ணி கொடுப்பேன். அது மாதிரி ரிலீஃப் பண்ணி கொடுத்தவங்க நிறைய பேர் இருக்காங்க. இந்த டிவி நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்கவங்களே சில பேர் வந்து என்கிட்ட வந்து ரிலீஃப் ஆனவங்க கூட இருக்கலாம். அது மாதிரி நிறைய விஷயங்களுக்கு நான் வந்து எங்களுடைய சொந்த மருந்துகளை நாங்களே சொந்தமாக தயாரித்து நாங்கள் கொடுக்குறோம். அதில் வந்து ஆடாதோடை, ஏற்கனவே சொன்ன நிகழ்ச்சியில், என்னுடைய பழைய நிகழ்ச்சியோட சொல்லியிருக்கேன், ஆடாதோடை, தூதுவேலை, முள்முருங்கை, முசுமுசுக்கை, கண்டங்கத்திரி, நஞ்சருப்பான், இது மாதிரி மூலிகைகள்லாம் வந்து, தூதுவேலை, இது மாதிரி மூலிகைகள்லாம் வந்து ஆஸ்துமாவுக்கு ரொம்ப பெஸ்ட்டாக வேலை செய்யக்கூடியது. சளிக்கும் நல்லா வேலை செய்யுது, நாள்பட்ட சளிக்கும் வந்து இந்த மருந்துகள்லாம் வேலை செய்யக்கூடியது. அப்புறம் வந்து இந்த ஈஸ்னோஃபிலியா அப்படிங்கிற ஒரு பிரச்சனை இருக்குது பார்த்தீங்களா. இந்த ஈஸ்னோஃபிலியா அப்படிங்கிறது நம்மளுடைய ரத்தத்தில் வந்து வெள்ளை அணுவில் ஒரு வகை அணு, இந்த ஈஸ்னோஃபில் அப்படிங்கிறது. அது வந்து நம்மளுக்கு எதிர்ப்புத்தன்மையை போராடி நம்மளுக்கு வந்து சில ஹெல்ப்பிங்கை தரக்கூடியது.
இந்த வெள்ளை அணு வந்து சில நேரங்களில் வந்து அதிகரிக்கும் போது சில நேரத்தில் வந்து லங்ஸில் இரிட்டேஷன் ஆகி அதுவும் வந்து என்னென்னா வீசிங், ஆஸ்துமா, சளி தொந்தரவுகளை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதற்கும் வந்து சித்த வைத்தியத்தில் நல்ல ட்ரீட்மெண்ட் இருக்குது. ஏன்னா நிறைய பேர் வந்து தும்மிக்கிட்டே வருவாங்க என்கிட்ட. அவங்க வந்து டெஸ்ட் உட்படுத்தணும்னு வச்சிங்களேன், ஈஸ்னோஃபில் கவுண்ட் வந்து அதிகமாக இருக்கும். அதுவும் அப்சல்யூட் ஈஸ்னோஃபில் கவுண்ட் கூடுதலாக இருக்கும் சில பேருக்கு. அது மாதிரி என்கிட்ட ஒரு புதுக்கோட்டையில் ஒரு என்னுடைய மெடிக்கல், நான் போகக்கூடிய மெடிக்கல் ஷாப்பில் வேலை பார்க்குற ஒரு பெண் வந்து என்கிட்ட ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்தது. நான் அது வந்து அலோபதி ட்ரீட்மெண்ட்டில் போயிட்டு கடைசியில் என்கிட்ட வந்தாங்க. அவங்களுக்கு வேறு பிரச்சனை இருக்குது, டியூபர்குலோசிஸ், அடினைட்டிஸ், கழுத்தில் வந்து கட்டி ஒன்று இருந்தது. டியூபர்குலோசிஸ்னால் வரக்கூடிய கட்டி. ஒரு 3 வருடங்களுக்கு முன்னால் அதுக்கு ஒரு மருந்து எடுத்து குணமாகிட்டு மறுபடியும் அந்த இடத்துல ஒரு கட்டி வந்திருக்கு. அது வந்து உடனடியாக சொல்லலை, அப்புறம் தான் சொன்னாங்க. அதை நான் வந்து இந்த ஈஸ்னோஃபிலுக்காண்டி உள்ள ட்ரீட்மெண்ட்டை வந்து கொடுத்தேன். அம்மா இது கொஞ்சம் சாப்பிடுங்க, சாப்பிட்ட உடனே இமீடியட் ரிலீஃப் கிடைக்கும். பட் அந்த ரிலீஃபை வந்து விட்டுறாதீங்க, கரெக்டாக முறையாக பயன்படுத்திட்டு என்கிட்ட கேட்டுட்டு நீங்கள் அதுக்கப்புறம் வந்து பின்வாங்க அப்படின்னு சொல்லி இது பண்ணேன். அப்புறம் அந்த பெண் வந்து தொடர்ந்துட்டு 1 வாரம் தான் சிகிச்சை. டக்குன்னு அவங்களுக்கு தும்மல் நின்னோன்னே 2 வாரம் வரல. மெடிக்கல் ஷாப்பில் கேட்டு, அப்போ பெயிண்ட் அடிச்சுட்டு இருந்தான் மெடிக்கல் ஷாப்பில். அப்போ அந்த பொண்ணுகிட்ட கேட்டேம்மா, அந்த பெயிண்ட் வந்து ஒன்று ஒத்துக்காதேம்மா, எப்படிமா சிரமமாக இருப்பீங்க அப்படி. ஆமாம் சார், எனக்கே கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் சொன்னேன். இந்த மாதிரி இந்த ட்ரீட்மெண்ட் நீங்கள் உனக்கு கரெக்டாக எடுக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அந்த பொண்ணு வந்து ட்ரீட்மெண்ட் எடுக்கும்போது தான் அப்போ தான் சொல்லுது அந்த பெண் வந்து என்ன சொல்கிறாங்க, எனக்கு வந்து டியூபர்குலோசிஸ், அடினைட்டிஸ் இருந்துச்சா, நான் ஏற்கனவே ட்ரீட்மெண்ட் எடுத்தேன் அப்படின்னு. உடனே டக்குன்னு என்ன செஞ்சேன், சரி நம்ம ஈஸ்னோஃபிலுக்கு மட்டும் ட்ரீட்மெண்ட் கொடுக்கக்கூடாது, டியூபர்குலோசிஸ் பேஸில் வந்து அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் அட்வைஸ் தேவைன்னு சொல்லிட்டு அட்வைஸ் கொடுத்தேன். அப்போ என்ன செஞ்சுட்டாங்க அவங்க, அதுக்கு தகுந்த மாதிரி ட்ரீட்மெண்ட். இஎஸ்ஆரும் அதிகமாக இருக்குது. இஎஸ்ஆருங்கிறது எரித்ரோசைட் செடிமெண்டேஷன் ரேட்டுன்னு சொல்கிறது, அதுவும் அதிகமாக இருக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி அட்வைஸ் கொடுத்தோன்னா அவங்க இப்போ ஒரு டாக்டரை பார்த்து என்னுடைய மருந்து முறையும் அவங்களுடைய மருந்து முறையும் ஒருங்கிணைந்து சாப்பிட்றாங்க. நிறைய பேர் பயப்படலாம், அதுவும் ஆங்கில வைத்தியத்தையும் சித்த வைத்தியம் சேர்த்து சாப்பிட்லாமா அப்படின்னு. அதெல்லாம் சாப்பிட்லாம், எந்த கெடுதலும் பண்ணாது. நானே சொல்கிறேன், 20 வருஷம் எனக்கு அனுபவம் இருக்குது. ஏன்னா இது என்னுடைய அனுபவத்தில் நானே இது வந்து அனுபவ ஆராய்ச்சியில் கண்டுபிடித்தது. ஓகே, நானே செல்ஃபாகவே சில ஆங்கில மருந்துகளை வந்து சப்போஸ் யதார்த்தமாக உபயோகப்படுத்துகிறோம், எங்களுடைய மருந்துகளையும் பயன்படுத்துகிறோம். அதனால் எந்த ஒரு ட்ரக் இன்ட்ராக்ஷன் வந்ததில்லை, எந்த ஒரு பின்விளையும் வந்ததில்லை. ஓகே, எங்களுடைய குடும்பத்திலே நாங்கள் வந்து எங்களுடைய குழந்தைங்களுக்கெல்லாம் எங்களுடைய மூலிகை மருந்தை தான் நாங்கள் பயன்படுத்துகிறோம். சில நேரத்தில் கடுமையான ஜுரம், தலைவலி இது மாதிரி நேரங்களில் நாங்கள் வந்து என்ன செய்வோம்னா ஆங்கில வைத்தியத்தை பயன்படுத்தும் போது மூலிகை மருந்தையும் இந்த சளிக்கு இதுக்கெல்லாம் கொடுக்கும்போது எந்த ஒரு பின்விளையும் பண்ணது கிடையாது. அதனால் எங்களுடைய குடும்பத்திலேயே நாங்கள் வந்து இதை கொண்டுட்டு போகிறோம். அதனால் எங்களுக்கு சந்திக்கக்கூடிய நோயாளிக்கு நாங்கள் வந்து கெடுதல் பண்ணணும்னு தேவையே கிடையாது. இது மாதிரிலாம் அந்த அட்வைஸ்லாம் வந்து எதுவுமே கெடுதல் பண்ணாது. ஓகே, ஆனால் நிறைய பேர் பயப்படுறாங்க, ஆங்கில வைத்தியமும் சித்த வைத்தியம் சாப்பிட்டா ஏதாவது பயந்துமோ அப்படின்னு. இன்றைக்கி நேற்று பேஷண்ட் பார்க்கும்போது கூட அதுதான் கொஸ்டினாக கேட்குறாங்க. பட் வந்து தப்பு இல்லை, பட் அது அவங்களுக்கு ஒரு தெளிவுபடுத்தும் போது அது எங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியாக இருக்குது. ஓகே, அதனால் இந்த ஆஸ்மா அப்படிங்கிற ஒரு இந்த நோய்க்கு வந்து அருமையான மருந்துகள் எங்கள்கிட்ட உண்டு. அப்புறம் வந்து ஆஸ்மாவுக்கு வந்து தூதுவேலையை வந்து முள்முருங்கையெல்லாம் சேர்த்து அடை சுட்டு சாப்பிடுவாங்க, தெரியுமா? அந்த மாதிரி அடை சுட்டு தூதுவேலை அது மாதிரி சாப்பிடும்போதுன்னா நுரையீரலுக்கு வந்து நல்ல எதிர்ப்பு தன்மை தரும். அதெல்லாம் வந்து நல்ல ஹெல்ப்பிங் கிடைக்கும். அதெல்லாம் வந்து முள்முருங்கையும் தனியாக கிடைச்சா, தூதுவளை கிடைக்குன்னா முள்முருங்கையோட தனியாக சாப்பிடலாம். ஆடாதோடைய கஷாயத்தை வச்சு சாப்பிடலாம், தூதுவளை கஷாயத்தை வச்சு சாப்பிடலாம். ஆடாதோடைய தூதுவளை, முள்முருங்கை, முசுமுசு இது எல்லாத்தையும் சேர்த்து வைத்து கஷாயம் வைத்து கூட சாப்பிடலாம். இதெல்லாம் மறந்துடுச்சு சில பேருக்கு. ஆடாதோடைனால எப்படி இருக்குன்னு தெரியல. வீட்டுக்கு வீடு ஆடாதோடை, துளசி, தூதுவளையெல்லாம் இருக்கணும். அதெல்லாம் இருந்துச்சுன்னா அவங்க வந்து அப்பப்போ அந்த, ஏன்னா சளி தொந்தரவுங்கிறது எல்லா குடும்பத்துக்கும் உண்டு, சளி பிடிக்காத நபரே கிடையாது. ஓகே, அதாவது அந்த அளவுக்கு வந்து இதெல்லாம் வந்து வீட்டில் இருந்துச்சுன்னா இந்த மூலிகைலாம் இருந்துச்சு நம்ம அப்பப்போ நிவாரணம் அடைஞ்சிட்டு போயிட்டே இருக்கலாம். அதனால் சளி தொந்தரவுக்கு, நுரையீரல் சம்பந்தமான பிரச்சனைக்கு சித்த வைத்தியத்தில் நல்ல தீர்வு இருக்குது. அதுவும் பர்டிகுலராக ஆஸ்துமாவுக்கு அருமையான மருந்துகள் இருக்குது. நான் நிறைய பேரை நிவாரணம் அடைய செஞ்சுருக்கேன். எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நல்லா தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஓகே, அப்புறம் நீங்கள் இந்த புகை சில பேருக்கு அது பரம்பரையாக வரும், சில பேருக்கு வந்து அது வராது. தப்பு இது பண்ணிக்கலாம். அவங்க வந்து மூச்சு பயிற்சி, ஆசன பயிற்சியெல்லாம் செஞ்சுட்டாங்கன்னா பரம்பரையிலிருந்து தப்பிக்கலாம். ஏன்னா நம்ம வந்து பொதுவாக வந்து 18 முறை சுவாசிக்கணும் ஒரு நிமிடத்துக்கு. அதெல்லாம் வந்து நம்ம சுவாசிக்கிறோமாங்கிறது தெரியாது.
ஏன்னா 11 முறை 12 முறை தான் சுவாசிப்போம், ஒரு 6 முறை கண்டிப்பாக லாஸ் ஆயிடுது. இந்த சுவாசத்தையெல்லாம் நம்ம வந்து கரெக்டாக மெயின்டைன் பண்ணுறதுக்கு தான் உடற்பயிற்சி, ஆசன பயிற்சி, மூச்சு பயிற்சியெல்லாம் செஞ்சோம்னா நுரையீரல் சம்மந்தமான பிரச்சனைகள் வராது. ஏன்னா நம்மளுடைய சுவாசம் தான் நம்மளுக்கு வந்து மெயின் அடிப்படையே. ஓகே, நம்ம சுவாசம் இல்லைன்னா என்ன ஆகும்? அப்புறம் உயிர் போயிடும். அதனால சுவாசம்ங்கிறது நுரையீரல் வந்து ரொம்ப ஒரு முக்கியமான உறுப்பு. இங்கே தான் வந்து நம்மளுடைய நல்ல ரத்தம், கெட்ட ரத்தம் வந்து ஹெல்பிங் பண்ணுறதுக்கு இந்த சுவாச அமைப்பு தான் நம்ம பயன்படுது. ஓகே, ஆக்சிஜனை உள்ளே செலுத்தி கார்பன் டை ஆக்சைடை வெளியப்படுத்துறதெல்லாம் நுரையீரலுடைய வேலை. ஓகே, அதனால் நுரையீரல் வந்து பல நன்மைகள் நம்மளுக்கு செய்யுது. 2 நுரையீரல் இருக்குன்னு, வலது இடது. அதுக்கு மையப்பகுதியில் தான் இதயம் இருக்குது. இது எல்லாம் ஒருங்கிணைந்து நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுறது. ஒவ்வொரு உறுப்புகளும் ஒன்றும் விட்டு கொடுக்காது நம்மளை. அது இது அதாவது உறுப்பை பற்றி ஒரு பட்டிமன்றம் வச்சா எது சிறந்தது அப்படின்னா ஒவ்வொரு உறுப்புகளும் தன்னை சார்ந்து தான் இருக்கும். அதனால் வந்து எல்லா உறுப்புகளையும் கரெக்ட் பண்ணி சிஸ்டத்தை கரெக்ட் பண்ணக்கூடிய அனைத்து சிஸ்டத்தையும் கரெக்ட் பண்ணக்கூடிய வைத்திய முறையாக சித்த வைத்தியம் இருக்குது. ஓகே, அதனால் இதில் வந்து நல்ல மருந்து முறைகள் ஆஸ்துமாவுக்கு இருக்குது. நீங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு வேண்டிய யாராக இருந்தாலும் சரி, உங்களுக்கு இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் நீங்கள் வந்து அட்வைஸ் பண்ணலாம்.